ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபியூச்சர்ல நீங்க அட்டெண்ட் பண்ண போற டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வே போன்ற தேர்வுகள்ல கேட்கிற கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் நீங்க அட்டெண்ட் பண்றதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். சரிங்க, இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பாக்கிறதுக்கு முன்னாடி அருண் அகாடமி சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் இமீடியட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்குங்க. சரிங்க, இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்குறதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விகளுக்கான விடைகளையும் இன்றைய உங்களுக்கான கேள்விகளையும் பாத்திரலாங்க. நேற்றைய கேள்விகள்ல முதல் கேள்விக்கான விடை 1990, இரண்டாவது கேள்விக்கு வினோத் ராய், மூன்றாவது கேள்விக்கு டெல்லி, நான்காவது கேள்விக்கு மியான்மர், ஐந்தாவது கேள்விக்கான விடை விஜயநகரங்க. சரிங்க, இன்றைய உங்களுக்கான முதல் கேள்வி 2020 கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெறுகிறது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கியோட்டோ, ஆப்ஷன் பி லண்டன், ஆப்ஷன் சி கோல்ட் கோஸ்ட், ஆப்ஷன் டி டோக்கியோங்க. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி ஜோர்டான் நாட்டின் தற்போதைய மன்னர் யார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காசி பின் முகமது, ஆப்ஷன் பி இரண்டாம் அப்துல்லா, ஆப்ஷன் சி மூன்றாம் அப்துல்லா, ஆப்ஷன் டி வினேஷ் போகட்டுங்க. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி ஆசிய மல்யுத்த போட்டியில் நவ்ஜோத் கவுர் எத்தனை கிலோ பிரிவில் தங்கம் வென்றார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 65 கிலோ, ஆப்ஷன் பி 45 கிலோ, ஆப்ஷன் சி 55, ஆப்ஷன் டி 75 கிலோங்க. உங்களுக்கான நான்காவது கேள்வி விக்டோரியா என்பது எந்த நாட்டின் தலைநகரம்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வியட்நாம், ஆப்ஷன் பி செஷல்ஸ், ஆப்ஷன் சி அசர்பைஜான் நாடு, ஆப்ஷன் டி கிர்கிஸ்தான்ங்க. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி ஜெகதீஷ் சிங் கஹர் உச்சநீதிமன்றத்தின் எத்தனையாவது தலைமை நீதிபதி ஆவார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 41, ஆப்ஷன் பி 42, ஆப்ஷன் சி 43, ஆப்ஷன் டி 44வதுங்க. சரிங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்படி தெரியலன்னா 1/3/2018 இருந்து 5/3/2018 வரையிலும் நாங்க அப்லோட் பண்ண வீடியோவை பாருங்க. அடுத்த வீடியோல நான் இந்த கேள்விகளுக்கான விடைகளை சொல்றேங்க. சரிங்க, இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல முதல் கேள்வி என்னன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான விடை MK சூரப்பாங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை தேர்வு செய்ய உச்சநீதிமன்ற நீதிபதி VS சிர்புர்கர் தலைமையிலான குழு அளித்த அறிக்கையின்படி தமிழக ஆளுநர் இவரை நியமித்துள்ளார். இதற்கு முன் அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த ராஜாராமின் பதவிக்காலம் மே 26, 2016 முடிவடைந்ததுங்க. அடுத்த கேள்வி காமன்வெல்த் விளையாட்டு கூட்டமைப்பின் தலைவர் யார்? இதற்கான விடை லூயிஸ் மார்டின்ங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த நாடுகள் சேர்ந்து உருவாக்கியதே காமன்வெல்த் நாடுகள். இதை பிரிட்டிஷ் காமன்வெல்த் என்றும் அழைக்கலாம். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் காமன்வெல்த் விளையாட்டு போட்டி 1930 தொடங்கியதுங்க. அடுத்த கேள்வி தமிழ்நாட்டில் எந்த பேருந்து நிலையத்தில் அம்மா வைஃபை திட்டத்தின் கீழ் இலவச வைஃபை சேவை முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்டது? இதற்கான விடை மதுரையில் உள்ள MGR பேருந்து நிலையங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா இந்த திட்டம் சென்னை, சேலம், கோவை, திருச்சியிலும் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் முதல் 20 நிமிடம் இலவசமாகவும் அதற்கு பின் 1 மணி நேரத்திற்கு ரூபாய் 10 வீதம் செலுத்தி இணையத்தை பயன்படுத்தலாம். அடுத்த கேள்வி தேசிய கடல்சார் வாணிப தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதற்கான ஆன்சர் ஏப்ரல் 5ங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா சிந்தியா என்ற கப்பல் நிறுவனத்தின் SS லாயல்டி என்ற கப்பல் மும்பையில் இருந்து லண்டன் துறைமுகத்திற்கு இயக்கப்பட்டதன் நினைவாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்த கேள்வி 2016 ஆண்டிற்கான மொழியியல் விருது பெற்றவர் யார்? இதற்கான விடை ஜெர்மனியை சேர்ந்த சுபாஷினிங்க. மேலும் 2 விருதுகள் பெற்றவங்க யார் யாருன்னா இலக்கிய விருது சிங்கப்பூரை சேர்ந்த நா ஆண்டியப்பன், இலக்கண விருது பிரான்சை சேர்ந்த பெஞ்சமின் லெபோவும் பெற்றிருக்காங்க. மேலும் இலக்கணம், இலக்கியம் மற்றும் மொழியியல் துறைகளில் சிறந்து விளங்கும் அயலக தமிழர்கள் 3 பேருக்கு ஆண்டுதோறும் உலக தமிழ்ச்சங்க விருதுகள் வழங்கப்படுகிறதுங்க. அடுத்த கேள்வி அணிசேரா நாடுகளின் அமைச்சர்கள் நிலையிலான கூட்டம் எந்த நாட்டில் நடைபெறுகிறது? இதற்கான விடை அசர்பைஜான் நாடுங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா இம்மாநாட்டுக்கு தலைமை வகிப்பவர் வெனிசுலா நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜார்ஜ் அரிசாங்க. அசர்பைஜான் நாட்டினுடைய தலைநகரம் பாகு, அதிபர் இலம் அலிவ், பிரதமர் ஆரூர் ரேசிட், நாணயம் மனதுங்க.
அடுத்த கேள்வி, குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் 2017 படி உலகின் வலிமையான ராணுவங்களின் தரவரிசையில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இதற்கான விடை 4வது இடங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா, இப்பட்டியலில் முதல் 3 இடங்கள் முறையே அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் பெற்றுள்ளன. அடுத்த கேள்வி, சர்வதேச பாதுகாப்பு பற்றி மாஸ்கோவில் நடைபெறும் எத்தனையாவது மாநாட்டில் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டார்? இதற்கான விடை 7வது மாநாடுங்க. இம்மாநாட்டின் நோக்கம், அதாவது தீம், குளோபல் செக்யூரிட்டி இன் எ பாலிசென்ட்ரிக் வேர்ல்டுங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா, சிரியாவில் பயங்கரவாதிகளின் செயல்களை ஒடுக்கவும் அமைதி நிலையை ஏற்படுத்தவும் இந்த மாநாட்டில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதுங்க. அடுத்த கேள்வி, சவுத் ஈஸ்ட் ஏசியன் விமன் ஹேண்ட்பால், அதாவது பெண்களுக்கான தெற்காசிய கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற நாடு எது? இதற்கான விடை இந்தியாங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா, லக்னோவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் வங்கதேசத்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் பெற்றதுங்க. அடுத்த கேள்வி, இன்டர்நேஷனல் எனர்ஜி ஃபாரம், அதாவது 16வது உலக எரிசக்தி மாநாடு ஏப்ரல் 10 முதல் 12 வரை எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான விடை புதுடெல்லிங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா, இம்மாநாட்டை பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். இதில் 42 நாடுகளைச் சேர்ந்த பெட்ரோலியத்துறை அமைச்சர்கள் கலந்து கொள்கிறார்கள். அடுத்த கேள்வி, மகாராஷ்டிராவின் ஜெய்தாப்பூரில் 10,000 மெகாவாட் திறன் கொண்ட அணுசக்தி நிலையம் அமைக்க இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? இதற்கான விடை பிரான்சுங்க. மேலும் இத பத்தின சில தகவல் என்னன்னா, நியூக்ளியர் பவர் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட், அதாவது இந்தியாவின் அணுசக்தி கூட்டுறவு நிறுவனமும் எலக்ட்ரிசைட் தி பிரான்ஸ், அதாவது பிரான்சின் நிறுவனமும் இணைந்து 6 அணு உலைகளை அமைக்க முடிவு செய்துள்ளதுங்க. பிரான்சினுடைய தலைநகரம் பாரிஸ், நாணயம் யூரோ, பிரதமர் எட்வர்ட் பிலிப், அதிபர் இம்மானுவேல் மேக்ரான். அடுத்த கேள்வி, 21வது காமன்வெல்த்தின் பளு தூக்கும் போட்டியில் 48 கிலோ பிரிவில் தங்கம் வென்றவர் யார்? இதற்கான விடை இந்தியாவை சேர்ந்த மீராபாய் சானுங்க. மேலும் இவரை பத்தின சில தகவல் என்னன்னா, 2018 ஆஸ்திரேலியாவில் நடந்து வரும் காமன்வெல்த் போட்டியில் முதல் தங்கம் வென்ற இந்தியர் ஆவாருங்க. ஸ்நாட்ச் பிரிவில் 86 கிலோ, கிளீன் அண்ட் ஜெர்க் பிரிவில் 110 கிலோ என மொத்தம் 196 கிலோ தூக்கி சாதனை படைத்துள்ளார். ஆண்களுக்கான பளு தூக்குதலின் 56 கிலோ பிரிவில் பி குருராஜா 249 கிலோ பளு தூக்கி வெள்ளி பதக்கம் வென்றாருங்க. காமன்வெல்த் விளையாட்டு போட்டி 5வது முறையாக ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வருகிறதுங்க. சரிங்க, இது வரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தேங்க்யூ.